அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாஸ்கர் மேக்ஸ் யூடியூப் சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கூட்டுத்தொடர் வரிசையில n உறுப்புகளின் கூடுதல் குடுத்துட்டு 10வது உறுப்பு யாது, 5வது உறுப்பு யாது, இது மாரி கேள்விகள் கேட்குறாங்க. இது நெறைய பேர் சிரமப்படுறாங்க. ஆக்சுவலி இது எப்படி போடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க பாருங்க ஒரு கூட்டுத்தொடரில் என்னாவது உறுப்பு n உறுப்புகளின் கூடுதல் குடுத்துட்டாங்க. ஓகேவா? என்னாவது உறுப்புன்னு குடுத்திருந்தா அப்படியே n-க்கு வேல்யூ சப்ஸ்டிட்யூட் பண்ணிட்டு ஆன்சர் கிடைச்சிரும். ஆனா n உறுப்புகளின் கூடுதல் குடுத்துருக்காங்க. 10வது உறுப்பை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. நெறைய பேர் என்ன பண்ணுவாங்க, எண்ணுக்கு 10ன்னு போடுவாங்க, ஒரு ஆன்சர் கண்டுபிடிப்பாங்க. எண்ணுக்கு 9ன்னு போடுவாங்க, ஒரு ஆன்சர் கண்டுபிடிப்பாங்க. இது 2த்துலருந்து கழிப்பாங்க. கழிச்சா போட்டு வரலாங்க. ஆனா கொஞ்சம் லேட் எடுத்துக்கும், டைம் எடுத்துக்கும். ஆனா, நான் என்ன பண்ண போறேன், சிம்பிளா யோசிக்க போறேன். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, n ஸ்கொயர் நல்லா கவனிக்கணும். n ஸ்கொயர் வருது அப்படின்னா, இந்த 10 உறுப்புல 10யும், இதுக்கு முன்னாடி உறுப்புனா 9 2த்தையும் கூட்டுங்க. 19. ஓகேவா? n ஸ்கொயர்ல என்ன பண்ணணும்? 19ன்னு போடணும். n-க்கு மதிப்பு 1ன்னு போட்டாலே போதும். எதுவுமே போட தேவையில்ல. எண்ணெய் விட்டுடலாம். எண்ணெய் இல்லாம மறந்துடலாம். எப்பவுமே எந்த கணக்கு இருந்தாலும் சரி எண்ணெய் வந்தாலே எண்ணெய் விட்டுடலாம். ஓகேவா? இங்க பாருங்க 5 போடுறேன். ஸோ n ஸ்கொயருக்கு தேவை என்ன 10வது உறுப்புன்னு கேட்குறாங்க. 10 அதுக்கு முன்னாடி உறுப்பு 9 2த்தையும் கூட்டுறா 19. ஓகேவா? ப்ளஸ் 3 டிவைட் 2. 19 5 எவ்வளோ 95 95 3 98/2 ஈக்குவல் டு 49 ஆன்சர். ஓகேவா? இது பத்தின சமீபத்தில் இப்போ போன வாரம் நடந்த டிஎன்பிசியில் இந்த எக்ஸாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்த புக்கில் ஒரு கொஸ்டின் 10th புக்கில் ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கு. ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் n உறுப்புகளின் கூடுதல் 5n²/2 3n/2 எனில் 17வது உறுப்பை காண்க அப்படின்றாங்க. n ஸ்கொயர் இருக்கு. n ஸ்கொயர் இருந்தானே 17வது உறுப்பு கூட ஒரு 16 கூட்டுறேன். முன்னாடி உறுப்பு கூட்டுறேன். இன்னும் ஒரு 6 13க்கு 3 33. ஓகேவா? இப்போ 5 33 அப்படின்னு போடுறேன். ப்ளஸ் 3 அப்படின்னு போடுறேன். கீழே 2 காமனாக இருக்குது, அதனால 2ன்னு போடுறேன். ஓகேவா? இங்கே பாருங்க இது 2 பெருங்க மூஞ்சி 5 5 மீதி 1 மூஞ்சி 5 5 165 ப்ளஸ் 3 டிவைட் 2 168/2. ஓகேவா? இங்கே பாருங்க 1 2 2 8 2 16 4 2 8. அப்போ ஆன்சர் என்னென்னா 84 தாங்க ஆன்சர். சிம்பிளாக முடிஞ்சு போதுங்க சார். நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. போடலாம், போட்டு ஆன்சர் கொண்டு வரலாம். நமக்கு அது தேவையில்லை. நமக்கு 100% ஷார்ட்கட்டில் போடணும். ஓகேவா? ரைட்டு. ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் n உறுப்பு, இது பழைய புக்கு கேளுங்க. n உறுப்புகளின் கூடுதல் 2n² + 1 அப்படின்றாங்க. 8வது உறுப்புன்னு கேட்குறாங்க. n ஸ்கொயர் வருது இல்லையா? அப்போ 8 அதுக்கு முன்னாடி உறுப்புனா 7 ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுறேன் 15 போடுங்க. 2 × 15 ப்ளஸ் n-க்கு 1ன்னு எடுத்துன்னு அப்படியே எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டேன். ஓகேவா? 5 2 30 30 ஆகுனா 31. அவ்வளோதாங்க ஆன்சர். ஓகேவா? நம்ம சேனல் இங்கே புதுசு அப்படின்னா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலோட சிறப்பு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க டெக்ஸ்ட் புக் மட்டுமே போட்டிருக்கோம் சார். ஒரு 200 வீடியோ கிட்ட அதை முடிச்சுட்டு 100 டெஸ்ட்டு 1000 கேள்விக்கு டெஸ்ட் பேட்ச் ஆரம்பிச்சிருக்கோம். ஓகேவா? தேங்க்யூ சார்.